So if you ban it, everything you have to ban it. After 21 years, he can give, and you have to return the bottle 10 rupee with the code number. What is the use of this? If you ban it, you have to ban it fully. No use at all. It is like this. Don't do the prostitution, but using a license, you have to do the prostitution like this. It is there. Why? Why? ஏன் முருகா ஏன் தொந்தி பிள்ளையார அவிக்க கொடுத்துட்டே தொந்தி பிள்ளையார கிளங்க. So it is better we have to stop it. I would request you to சீஃப் மினிஸ்டர் விஜய்க்கு என்ன சொல்லிக்கிறார், அதாவது குடிக்க உழைக்கணும் குடிக்க வைங்க. அது என்ன 21 வயசுக்கு மேலே ஆதார் கார்டை வச்சு குடிக்கலாம் யாரும் சொல்லுதாங்க. அது உண்மையாக பேன்னு தெரியல. குடிக்க விடானே எல்லாம் கூட 21 வயசா வேலை பார்க்க வேலை கிடைக்கணும். வேலை கிடைச்சி அப்போ வச்சு 10 ரூபா அந்த ஸ்கேனை பண்ணால் பாட்டில் பிடிச்சா 10 ரூபா போயிடும், பாட்டிலுக்கு 10 ரூபா. அதில் ஒரு கமிஷனாக 100க்கு 25 ரூபா போகுது. 15 ரூபா மோடி அவர்களுக்கு போகுது, 10 ரூபா விஜய் அவர்களுக்கு போகுது. நம்ம அதில் எதுக்கு அப்படி கொடுக்கணும்? அல்லது குடிக்க விடாதுன்னா சாராயம் குடிக்க விடாதுன்னா சாராயம் குடிக்க விடாதுன்னு வைக்க வேண்டியதுன்னா அதில் என்ன 21 வயசுக்கு மேலே குடிக்கலாமா? அது நான் பிடிக்கல. சீஃப் மினிஸ்டர் விஜய் அதை கேன்சல் பண்ணுங்கள். கேன்சல் பண்ணிவிட்டு ஜெயலலிதா சாப்பாடு, அப்புறம் ஆயுர்வேதிக்கு ஜூஸு, அதுக்கப்புறம் பழ ஜூஸு, அப்புறம் ஃப்ரூட்டு பழ ஜூஸு, காய்கறி ஜூஸு, அப்புறம் வந்து பதநீர், அதுக்கப்புறம் இந்த தென்னை மரம் அதெல்லாம் போட்டு உருவாக்க சொல்லுங்கள். நிறைய பேர் வேலை கொடுங்க ஆயுர்வேதிக்கு வளர்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பல வகை வளர்க்குறதுக்கு கவர்மெண்ட்டில் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது அதில் போர் போடுங்க. பணத்தை வச்சு தண்ணி வச்சு போய்க்க நிறைய பேருக்கு வேலை விடுங்க. ஃபார்மல் இன்ஃபார்ம் நான் சிஸ்டர் முறைசாரா பள்ளி இணைந்த செயல்பாடுகள் முறைசாரா கல்வி எல்லாம் படித்தவங்களுக்கு வேலை கொடுங்க. உற்பத்தி பண்ண சொல்லுங்கள். இந்த ஜூஸ் கடை வைங்க. சாராயத்தை கம்ப்ளீட்டாக வச்சுருங்க. 21 வயசாடி சாராயத்தை கம்ப்ளீட்டாக வைக்கிறங்க. அது என்ன 21 வயசுக்கு மேலே இருக்கும். अच्छा नहीं तो बोलते हैं कि दारू भी नहीं रख सकता. दारू भी नहीं तो नहीं रखेंगे तो फिर नहीं रखना चाहिए. 21 ईयर्स का फिर जो कमाना करते हुए रहता अच्छे नहीं दिखेंगे. वो जो बंद करना चाहिए. मैं तो इसे हमारा मिनिस्टर का बोलते हैं बंद करेंगे तो पूरा बंद करो. वो तो अच्छा बात है. नहीं बंद करेंगे तो बंद करना बंद कराना पाहिजे. रिक्वेस्ट क्लोज इट. क्लोजலாம் மூடுது बंद करो. க்ளோஸ்லாம் பந்த் கரோனா மூடுது. ஓப்பன்னா திறக்காது. கோலோ 21 இயர்ஸ்னால் 20 22 21 தான் தெரியல. बंद करो ऐसा लगता है चिन्ना लैंड काम करो. नहीं लैंड का काम करने का नहीं, मगर लाइसेंस ऐसा लग रहा है मेरा भैया. तो चारे नहीं बनेंगे तो बंद करो. प्रधान करे तो बंद करना पाहिजे. वो तो एंड काम करते तो नहीं करने का मगर लाइसेंस का ऐसा हो जाते. ये तरीका ऐसा रहता तो अच्छा नहीं रहता. बंद करें तो पूरा बंद करो. मैं रिक्वेस्ट करके बोल रहा बंद करो तो पूरा